வெல்கம் டு ட்ராவல் வித் கார்த்திக். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராமபுரம்ல வந்து பெப்பினோ ஃபுட் ட்ரக் தான் வந்திருக்கேன். நம்ம ட்ராவல் வித் கார்த்திக்ல வந்து கிட்டத்தட்ட 2 ஃபுட் ட்ரக் பார்த்துறோம். முதல்ல வந்து நம்ம சென்ட் தாமஸ் மவுண்ட்ல வந்து ஐஎன்ஆர் ஃபுட் ட்ரக், அதை பார்த்தோம், அது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வேளாச்சேரியில் வந்து பிரெட் அண்ட் சட்னி. மூணாவது வந்து நம்ம ராமபுரம்ல வந்து பெப்பினோ ஃபுட் ட்ரக். எஸ், இன்னைக்கு இந்த ஃபுட் ட்ரக்ல வந்து மெயின் பர்சன் அவங்கள மீட் பண்ணி இருந்தாங்கன்னா இல்லைனா ஃபோன் பண்ணி கேட்டு இந்த ஃபுட் ட்ரக் எப்போ ஆரம்பிச்சிங்க, இந்த ஃபுட் ட்ரக்ல வந்து என்னென்ன ஃபுட்லாம் ரொம்ப ஃபேமஸ் அண்ட் டைமிங்லாம் எப்போத்துல இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்க போகிறோம். வெல்கம் டு தி ஷோ. விஜய் இளைய தளபதி. ஓகே, உங்க ஃப்ரெண்ட் அவங்க பேரு சந்தியா. ஓகே, சொல்லுங்க என்ன சாப்பிடுறீங்க இன்னைக்கு? நாங்கள் மெக்சிகன் பாப்பர் சாப்பிட்றோம். சூப்பர் ப்ரோ, டேஸ்ட் எப்படி இருக்கு ப்ரோ? ரொம்ப நல்லா இருக்குது, ஸ்பைசியாக இருக்குது, வித் இந்த டேங்கினஸோட கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது டேஸ்ட்டு. சான்ஸ் இல்லை ப்ரோ, 10க்கு எவ்வளோ மார்க் கொடுக்கலாம்? 1 வந்து ஓகே, 10 வெரி குட். ஐ திங்க் 9.5 தரலாம். சான்ஸ் லாட். நீங்க என்ன சாப்பிட்டுருக்கீங்க? இப்போ தான் சிக்கன் டாக்கோ ட்ரை பண்ணோம், அடுத்து மெக்சிகன் பாப்பர்ஸ் ட்ரை ஓகே, பண்ணிருக்கோம். சிக்கன் டாக்கோ எப்படி இருந்தது டேஸ்ட்? நல்ல ஸ்பைசியாக இருந்தது. இது பாப்பர்ஸ் வந்து எனக்கு கரெக்டாக செட் ஆகும். இது வந்து டாக்கோ அவருக்கு செட் ஆகும், ஏன்னா ஸ்பைசி அவருக்கு தான் பிடிக்கும். ஓகே ஓகே, 10க்கு நீங்க எவ்வளவு மார்க் கொடுக்கலாம்? 1 ஓகே, 10 இஸ் குட். 8.5 கொடுக்கலாம். I'd like to thank the owner of this Pepino franchise outlet owner, Ravina ma'am. Thanks to you for accepting my unplanned invite. ஏன்னா இன்னைக்கு ஈவினிங் வந்து நான் இங்கே வருவேங்கிறது எனக்கு சத்தியமாக தெரியாது, இவங்களுக்கும் தெரியவே தெரியாது. பட் ஷி வாஸ் லைக் வெரி கைண்ட் அண்ட் பொலைட் மேம். தேங்க்யூ ஸோ மச். அண்ட் அவங்ககிட்ட கேட்ட மேம் இந்த ஃபுட் ட்ரக் பற்றி கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் சொல்லுங்கள், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், ஸோ தட் ஐ கேன் ஷேர் வித் க்ரௌடுன்னு சொல்லிட்டேன். அண்ட் இந்த பெப்பினோ ஃபுட் ட்ரக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெசனகரில் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ரான்ச்சைஸ் அவுட்லெட் வந்து நம்ம ராமாபுரமில் இருக்குது. ராமாபுரம்லாம் கரெக்டாக எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா அந்த சைடு டிஎல்எஃப், நடுவில் நம்ம பெப்பினோ ஃபுட் ட்ரக்கு, அப்படியே பின்னாடி போனோம் எஸ்ஆர்எம் காலேஜ். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஐடி நான் ஐடி ஒர்க்கராக இருக்கீங்க, இல்லை வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு இட்டாலியன் இல்லை மெக்சிகன் குசைன் ஃபியூஷன் நீங்கள் ட்ரை பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா பெப்பினோ ஃபுட் ட்ரக் இஸ் த ரைட். மெக்சிகன் அண்ட் இட்டாலியன் குசைன் ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த இடத்துல போத் வெஜ்ஜும் இருக்குது, நான்வெஜ்ஜும் இருக்குது. அண்ட் நான் மேம் கிட்ட கேட்டேன், மேம் உங்களோட டாப் 3 பெஸ்ட் செல்லர் ஃபுட், அந்த டேஸ்ட் இங்கே மட்டும் தான் கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்காது, என்ன சஜஸ்ட் பண்ணுவீங்கன்னா? ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இட்டாலியன் வந்து சிக்கன் பெரி பெரி பாஸ்தா சொல்லியிருந்தாங்க. ஓகே, அண்ட் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சீஸி மெக்சிகன் சிக்கன் பாப்பர்ஸ் அது சொல்லியிருக்காங்க. அண்ட் ஃபைனலாக வந்து இவங்களோட அப்பிடைசர்ஸில் வந்து பெரி பெரி ஃப்ரைஸ், இந்த 3 சொல்லியிருக்காங்க. இதை 3 சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு ரிவ்யூ பண்ணுறேன். லெட்ஸ் கோ ஃபார் ஒன் பை ஒன். ஃபர்ஸ்ட் ஃபுட் வந்தாச்சு, ரிவ்யூ போயிடலாமா? அண்ட் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா 10 மணிக்கு மேலேங்க நம்ம ராமாபுரமில், அதாச்சும் இவங்க வந்து எங்கே இருக்காங்கன்னா அப்படி தடிக்கு விழுந்தா டிஎல்எஃப், இப்படி தடிக்கு விழுந்தா நம்ம எஸ்ஆர்எம் காலேஜ், நடுவில் இருக்காங்க. டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஃபுட் ட்ரக்கில் வந்து நீங்கள் சாப்பிட்ணும் ஆசைப்பட்டீங்கன்னா எங்கேயுமே போக தேவையில்லை, நம்ம ராமாபுரமில் வந்து பெப்பினோ ஃபுட் ட்ரக் இருக்குது. அண்ட் ஓகே, ஃபுட்டை பற்றி வரன்ட்டு பார்த்தீங்களா? அண்ட் ஃபுட்டில் வந்து சிக்கன் பெரி பெரி பாஸ்தா கொடுத்துருக்காங்க. அண்ட் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா மயோ சாப்பிடுவோமா? அப்பா சான்ஸே இல்லை. அண்ட் இதோட விஷுவல் வந்து சைடில் போடுறேன் பாருங்களேன். சும்மா அப்படி அந்த டர்னிங் சார்ட் எடுக்கும்போது மனசே அலப்பாயிருங்க. ஹியர் ஐ கோ. கேட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. பாஸ்தான்னு சொல்லும்போது ஒரு சில இடத்துல வந்து அந்த பாஸ்தா வந்து க்ரீமியாக கொடுப்பாங்க, ரொம்ப க்ரீமியாக கொடுத்துட்டாங்கன்னா நல்லாவே இருக்காது. அதே மாதிரி வந்து ரொம்ப திக்காக கொடுத்துட்டாங்கனாலும் அதோட ஹீட் வந்து கம்மியாகிடுச்சுன்னா ஒரு மாதிரி சாகியாக நல்லா திக்காகிடும், நல்லாவே இருக்காது. ஆனால் இந்த சிக்கன் பெரி பெரி பாஸ்தா வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இவங்க சூடாக கொடுக்கும்போது சாப்பிட்டிங்கனாலே டேஸ்ட் உண்மையிலேயே சொல்கிறேன் ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் சிக்கன் பீசஸ் பாஸ்தா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து பாயில் ஆகிருக்கு. சிக்கன் பீசஸ்லாம் நீங்கள் சாப்பிடும்போது லிட்டரலாக வந்து மெல்ட் ஆகுது, நாக்கில் கரையுது. அண்ட் அது கூட இவங்க கொடுத்துருக்கிற அந்த கார்லிக் மயோட ட்ரை பண்ணிங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டு. நான் சொல்கிறதோட நீங்கள் ட்ரை பண்ண ஒரு ஃபுட்டு வந்துருச்சுப்பா உள்ளே போயிட்டு இப்படி வரத்துக்குள்ளே செம்ம ஃபாஸ்ட்டாக குக் பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. செகண்டாக வந்து என்ன வந்திருக்குன்னு பார்த்தோம்னா பெரி பெரி ஃப்ரைஸ். அண்ட் சொல்ல மறந்துட்டேன், இவங்க வந்து ராமாபுரமில் இருக்காங்கன்னு சொன்னல. ராமாபுரமில் எங்கே இருக்காங்கன்னா இங்கே வந்து நம்ம அந்த ஸ்லாம் ஃபிட்னஸ் ஜிம் இருக்குல்ல, அந்த ஜிம்முக்கு வெளில தான் இருக்காங்க. ஜிம் பார்த்தீங்கன்னா ஒரு 10-11 மணிக்கு மூடிட்டாங்கன்னா கூட நைட்டு 12 o'clock வரைக்கும் இருக்காங்க. அண்ட் எனக்கு வந்து பார்த்தோம்னா இவங்களோட பெரிய பெரிய ஃப்ரைஸ் கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்குது. அண்ட் இது கூட வந்து மயோ அண்ட் கெச்சப். முதல்ல வந்து வெறும் ஃப்ரைஸை ட்ரை பண்ணுவோம், ரெண்டாவது வந்து வித் மயோ ட்ரை பண்ணுவோம். ஓகே, கேரகோ. டேஸ்ட்டு கேட்டிங்கன்னு வைங்களேன் ரொம்ப நல்லா இருக்குங்க, கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்லாம் கொடுக்கும்போது சூடாக இருந்து சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஆறி போயிடுச்சுன்னா அதை ரீஹீட் பண்ணி ஓவனில் சாப்பிட்டீங்கன்னா கூட அதோட ஆக்சுவல் டேஸ்ட் கிடைக்காது. ரெண்டாவது வந்து ஆயில் ஃப்ரீங்க, ஆயிலியாக இல்லாமல் செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மூணாவது வந்து இவங்க ஆட் பண்ணியிருக்கிற அந்த பெரிய பெரிய மசாலா
டேஸ்ட் வந்து நீங்கள் அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரையை பொட்டேட்டோ வந்து இதை வந்து கடிச்சு சாப்பிடும்போது யூ கேன் சென்ஸ் த ஃப்ளேவர் ஆன் த டங். ரொம்ப நல்லாயிருக்கு. அண்ட் இது கூட வந்து கெச்சப் கொடுத்துருக்காங்க, மயோ கொடுத்துருக்காங்க. மயோ கூட சாப்பிடும்போது எனக்கு பிடிச்சிருக்கு. பட் கெச்சப்போட சாப்பிட்டிங்கன்னு வைங்களேன் சும்மா வேறு லெவலாக ஃபைனலாக வந்து 3வது வந்துருச்சு. டைம் கரெக்டாக பார்த்தோன்னா 11 o'clock ஆகிடுச்சு. அங்கே ஜிம்மை கூட க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. என்னடா கார்த்தி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னா நம்மளுக்கு தேவை ஃபுட்டு, ரிவ்யூ, ட்ராவலு, ரிப்பீட்டு. ஓகே, என் கையில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட 3rd சூப்பர் ஸ்டார் சூப்பர் டூப்பர் செல்லர்னு சொல்லி சீஸி மெக்சிகன் சிக்கன் பாப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ எது கேட்டாலும் உள்ள 2 to 3 minutesக்குள்ளே பண்ணுறான்ப்பா. அண்ட் எதுவாக இருந்தாலும் இங்கே வந்து செல்ஃப் சர்வீஸ் தான், நம்மளுக்கே செல்ஃப் சர்வீஸ் தான். அண்ட் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா மயோ வித் ஸ்வீட் சில்லி கொடுத்துருக்காங்க. சாப்பிடுவோமா? ஹியர் ஐ கோ. சிக்கன் பாப்பர்ஸ், சீஸி சிக்கன் பாப்பர்ஸ். மெக்சிகன் சிக்கன் பாப்பர்ஸுங்க. லைஃப்பில் வந்து எந்த விஷயம் லேட்டாக வந்தாலும் அதுதான் பெஸ்ட்டாக வரும்னு சொல்லி சொல்லுவாங்க தெரியுமா? அதே மாதிரி தாங்க நான் சாப்பிட்ட இந்த 3rd டிஷ் தான் சான்ஸே இல்லைங்க. சும்மா சீஸ் பிளாஸ்ட்டு. அந்த சிக்கன் பீஸ் இருக்குது பாருங்கள், செம்ம க்ரன்ச்சியாக இருக்குது. அண்ட் இது கூட சீஸ்லாம் நல்லா டாப் லோட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கூட மயோ கொடுத்துருக்காங்க, ஸ்வீட் சில்லி கொடுத்துருக்காங்க. மயோ தள்ளி வச்சுட்டு ஸ்வீட் சில்லியோட சாப்பிட்டிங்கன்னு வைங்களா சும்மா பங்கமாக இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா டபுள் தம்ஸ் அப். சாப்பிட்ட இந்த 3 ஃபுட்டில் வந்து 3rd பிளேஸ் எது கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா பெரி பெரி ஃப்ரைஸு நல்லா இருக்குது. உண்மையிலேயே வந்து பேருக்கு ஏற்ற மாதிரி ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஆஹாவோ இல்லாமல் ரொம்ப டவுன் ரேட்டடும் இல்லாமல் கரெக்டாக ப்ரொஃபஷனலாக கொடுத்துருக்காங்க. அண்ட் 2nd பிளேஸ் யார் கொடுக்கலன்னா கண்டிப்பாக சிக்கன் பெரி பெரி பாஸ்தா. அண்ட் அதுவும் நல்லா தான் இருக்குது. பட் இருந்தாலும் நான் 3வது ட்ரை பண்ணியிருந்தேன் அந்த சீஸி மெக்சிகன் சிக்கன் பாப்பர்ஸ். சாப்பிடலன்னா ஃபஸ்ட் பிளேஸ் வந்து நம்ம சிக்கன் பெரி பெரி பாஸ்தாக்கு தான் கொடுத்துருப்பேன். ஆனால் 3rd வந்தது பாருங்கள், அதுதாங்க சூப்பர் ஸ்டாரு. சீஸி மெக்சிகன் சிக்கன் பாப்பர்ஸு சாப்பிடும்போது வேறு லெவல் ஃபீலு. கண்ணை மூடிட்டு 100 out of 100 கொடுக்கலாம். அண்ட் நேர்களே, நீங்கள் வந்து போரூர், ராமபுரம், நந்தம்பாக்கம், வலசர்வாக்கம் இல்லை எங்கே தான் இருந்தீங்கனாலும் நீங்கள் வந்து டிஎல்எஃப்ல வேலை செய்கிறீங்களா? டிஎல்எஃப்ல சாப்பிட்டு நாக்கு செத்து போயிடுச்சுன்னா இங்கே நல்ல ஒரு மெக்சிகன் இல்லை இட்டாலியன் குசின் சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கேயும் போக தேவையில்லை. நம்ம ராமபுரமில் வந்து நம்ம ஸ்லாம் ஃபிட்னஸ் ஜிம் இருக்குல்ல, செம பெருசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஃபுட் ட்ரக் பார்த்தீங்கன்னா மத்தியானம் 3 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் இருக்காங்க. இங்கே வந்தீங்கன்னா வைங்களா என்ன ஃபுட்டை ஆர்டர் பண்ணிங்கனாலும் வித்தின் 2 to 3 minutesங்க, மேக்ஸ் டு மேக்ஸ் 4 minutesல கண்ணை மூடி திறக்கிறதுல டக்குன்னு வந்துடும். அண்ட் இந்த இடத்துல வந்து செல்ஃப் சர்வீஸ் தான், சான்ஸ் இல்லைங்க. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ராமபுரம் வந்தீங்கன்னா நம்ம பெப்பினோ ஃபுட் ட்ரக்கில் வந்து 2 சூப்பர் ஸ்டார் இருக்காங்க. காட் ரௌஷிக், ஹாய் போலோ. ஹாய். அண்ட் கிரண், ஹாய் போலோ. இவங்க 2 பேர் இருக்காங்க. செம்ம ஃப்ரெண்ட்லி, சூப்பர் ஃபாஸ்ட்டு, அண்ட் ஐ லவ் ஹிஸ் ஹாஸ்பிட்டாலிட்டி. தேங்க்யூ ஸோ மச், ஆல் தி வெரி பெஸ்ட், கீப் அப் தி குட் ஒர்க். தேங்க்யூ. நான் சாப்பிட்ட அந்த 3 ஃபுட் மட்டும் இல்லாமல் மெனுவில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் இங்கே போத் வெஜ்ஜும் இருக்குது, நான்வெஜ்ஜும் இருக்குது. உங்களுக்கு என்ன ஃபுட் பிடிச்சிருக்கோ அதை சாப்பிட்டு உங்கள் ஃபுட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்ல மறந்துடாதீங்க.